பறை என்று சொன்னால் தோளை மேளமாக்கி பேசும் பண்ணை தாளமாக்கி ஒவ்வொரு நிலத்தின் சொல் பொருளை தகவலாக்கி ஊரறிய இழுத்து கட்டி இசைப்பதுதான் பறை. அது ஆடாத கால்களையும் ஆட வைத்து ஆடிய கால்கள் அடங்கும் வரை காதல் முதல் கல்லறை வரை ஒலிக்கும் பரநாதப்பறை. அது வான் இடியடிக்க மண்ணடி அதை மழையாய் இழுத்து பிடிக்க பெண் மென்னிடை தோளை மேளமாக்கி ஆண் முன்னிடை வாளை அதற்கு தாளமாக்கி அவன் அடி கூடிட இவள் இடையடி பாடிய பறை நல்ல படாபறை. அது தேடிய காதலர் மூடிய காமத்தில் மூழ்கித் தலைத்த போது அன்று மறைந்து ஒலித்தது. இன்று இவள் வாடிய வயிறும் அதில் வளர்கின்ற உயிருமாய் இடை ஒழிந்து கிடப்பது. காதலர் காமத்தில் கலந்ததை ஊரறிய பறை சாற்றுது. அது நன்னீரில் வளர்ந்த அனிச்சமாய் ஆண் அணு பன்னீரில் பூத்திருக்க அதை வெந்நீரில் மலர்ந்த வெளிச்சமாய் பெண்ணண்டம் பார்த்திருக்க பூத்ததும் பார்த்ததும் சேர்ந்து இடையடி பறை ஒலிக்க பாவை சூடிய மலர் சுகம் தருமோ சுமையேறுமோ சுமப்பவள் சூழுகின்றாள் சூட்சுமத்திலே சுமை தந்தவன் பார்க்கிறான் அந்தரத்திலே. ஆடிய அண்டம் அசையவில்லை சுகம் தேடிய பிண்டம் பிசைந்து பிணைகின்றது. கூடிய தண்டம் கூட்டமாய் குடியேறியதால் குமரிக்குள் குழந்தையும் குடிகொண்டு வாழுது. அதில் நான் எப்படி பறையடி இசைப்பது என்று அனிச்சம்பூ கால்களையால் பெய்தால் நுகப்பிற்கு நல்ல படாபறை என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர்.